ரைட் டு ஃப்ரீடம் ஆர்டிக்கிள் 19-22. இந்த ரைட் டு ஃப்ரீடம்னா என்னென்னா, மக்களுடைய சுதந்திரத்தை பாதுகாக்கிறதுக்காக இந்திய அரசாங்கம் கொஞ்சம் சட்டங்களை வகுத்திருக்கு. அதுதான் என்னென்னா ரைட் டு ஃப்ரீடம். இது எதுக்கு கீழே வருது? ஆர்டிக்கிள் 19-22. ஆர்டிக்கிள் 19னா ப்ரொடெக்ஷன் ஆஃப் சர்டைன் ரைட்ஸ் ரெக்கார்டிங் ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச். அதாவது நம்மளுடைய அடிப்படை உரிமைகளை பாதுகாக்கிறதுக்காக ஒரு சட்டம் வந்து வகுத்திருக்காங்க. அந்த ஆர்டிக்கிள் தான் ஆர்டிக்கிள் 19. இதில் வந்து எத்தனை அடிப்படை உரிமை இருக்குன்னா 6 ஃபண்டமெண்டல் ஃப்ரீடம்ஸ் இருக்குது. என்னெல்லாம்னா ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் அண்ட் எக்ஸ்பிரஷன். அப்படின்னா நம்மளுடைய கருத்தை வந்து சுதந்திரமாக சொல்கிறதுக்கு, அதாவது நம்மளுடைய எக்ஸ்ப்ரெஷனை வந்து எதுக்காக ஒரு குறிப்பிட்ட விஷயத்துக்காண்டி வெளிப்படுத்துறதுக்கு எல்லாமே நமக்கு சுதந்திரம் இருக்குது. அதை பற்றி சொல்கிறது தான் என்னதுன்னா ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் அண்ட் எக்ஸ்ப்ரெஷன். அதே மாதிரி நம்ம வந்து அமைதியாக இருக்கிறது, சைலண்டாக இருக்கிறது, அப்புறம் ப்ரெஸ்காரங்களுக்கு கொடுத்துருக்கிற ஃப்ரீடம் ஆஃப் ப்ரெஸ், இது எல்லாமே அதுக்கு கீழே தான் வருது. அப்புறம் அட்வர்டைஸ்மெண்ட்டுக்குள்ளதும் என்னது ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்சுக்கு கீழே வருது. அடுத்தது என்னென்னா டு அசம்பிள் பீஸ்ஃபுல்லி அண்ட் வித்தவுட் ஆர்ம்ஸ். அதாவது நம்ம வந்து கூட்டம் கூடிக்கிறது நமக்கு வந்து உரிமை இருக்குது. அதே நேரம் நம்ம எப்படி ஆர்ம்ஸ், வித்தவுட் ஆர்ம்ஸ், ஆயுதங்கள் இல்லாமல் கூட்டம் கூட்டுறதுக்காக அதே நமக்கு வந்து உரிமை கொடுத்துருக்கு. அதுதான் வந்து 2வது அடிப்படை உரிமை. பீஸ்ஃபுல்லி ஹோல்ட் பப்ளிக் மீட்டிங் வித்தவுட் கவர்மெண்ட் இன்டர்ஃபரன்ஸ். அரசாங்கத்துக்கு இடையூறு விளைவிக்காமல் நம்ம வந்து ஆயுதம் ஏந்தாமல் நம்ம வந்து கூட்டம் கூட்டிக்கலாம். அப்புறம் டு ஃபார்ம் அசோசியேஷன் ஆர் யூனியன். அப்படின்னா டு ஃபார்ம் அசோசியேஷன் யூனியன்னா நம்ம வந்து என்னது ஒரு பார்ட்டி ஆரம்பிச்சுக்கலாம், ஒரு யூனியன் கமிட்டி அமைச்சிக்கலாம். இது எல்லாமே என்னது அசோசியேஷன் கீழே வருது. டு மூவ் ஃப்ரீலி த்ரூ தி டெரிட்டரி ஆஃப் இந்தியா. அப்படின்னா இந்தியாவுக்குள்ளே எங்கே வேணாலும் நம்ம வந்து தங்கிக்கலாம், போய்க்கலாம். இதுதான் என்னது டு மூவ் ஃப்ரீலி த்ரூ தி டெரிட்டரி ஆஃப் இந்தியா. டு ரிசைட் அண்ட் செட்டில் இன் எனி பார்ட் ஆஃப் இந்தியா. அதாவது இந்தியாவில் எந்த ஒரு பகுதியிலையும் நம்ம போய் குடிபெயரலாம், தங்கிக்கலாம். அதுதான் டு ரிசைட் அண்ட் செட்டில் இன் எனி பார்ட் ஆஃப் இந்தியா. ஃப்ரீடம் ஆஃப் ப்ரொஃபஷன் அக்குபேஷன். அதாவது நமக்கு விருப்பப்பட்ட தொழிலை எந்த தொழிலை வேணாலும் நம்ம வந்து செய்யலாம். இந்த விதி தான் என்னது ஃப்ரீடம் ஆஃப் ப்ரொஃபஷன். இப்போ நமக்கு என்ன 6 அடிப்படை உரிமை என்னென்னா நம்ம வந்து நம்மளுடைய கருத்தை சுதந்திரமாக சொல்கிறதுக்கு, நம்ம வந்து கூட்டம் கூட்டுறதுக்கு, நம்ம வந்து அசம்பிள் ஆகிறதுக்கு, அப்புறம் வந்து இந்தியாவில் எங்கே வேணாலும் ஃப்ரீயாக மூவ் ஆகிறதுக்கு, டு ரிசைட் செட்டில் இன் எனி பார்ட் ஆஃப் இந்தியா, நமக்கு விருப்பப்பட்ட தொழிலை செய்கிறது. இது எல்லாமே மொத்தம் என்னது 6 அடிப்படை உரிமைகள். ஆர்டிக்கிள் 19 நம்ம வந்து ஒரு சின்ன ஷார்ட்கட் மூலமாக ஞாபகம் வச்சுக்க போகிறோம். அது எப்படின்னா ஆர்டிக்கிள் 19 அந்த என்னது நமக்கு இப்போ ஆர்டிக்கிள் 19 ரைட் டு ஃப்ரீடத்தை நம்ம முன்னாடி என்ன சொன்னோம், காலேஜ் போகிற டைம் ஃப்ரீடம் அந்த ஏஜை வந்து 19-22 சொல்லியிருந்தோம்ல. அப்போது அதை ஞாபகம் வச்சுப்போம். இப்போ காலேஜ் ஆர்டிக்கிள் 19 காலேஜுக்குள்ளே போயாச்சு. இதில் ஃபஸ்ட்டு என்ன உரிமைனா 6 ஃபண்டமெண்டல் ஃப்ரீடத்தில் ஃபஸ்ட்டு ஃப்ரீடம் தானே. அது ஃபஸ்ட்டு உள்ளது ஸ்பீச், நம்ம விருப்பப்படி பேசுகிறதுக்கான உரிமை. 2வது அசம்பிள் கூட்டம் கூட்டுறது. 3வது அசோசியேஷன். அப்புறம் வந்து இந்தியாவில் எங்கே வேணாலும் மூவ் ஆகுறது, தங்குறது, ப்ரொஃபஷன். இதை வந்து நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்க போகிறோம்னா நம்ம வந்து காலேஜில் ஒரு செமினார் பண்ண போகிறோம். செமினார் பண்ணோன்னா ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு ஸ்பீச் கொடுக்கணும். அப்போது அந்த ஸ்பீச் கொடுக்கறதுக்கு நம்ம வந்து போகிறோம், நம்ம ஸ்பீச் கொடுக்குறோம். அப்போ மக்கள் எல்லாம் என்னது ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே அசம்பிள் ஆகுறாங்க. எல்லாரும் எப்படி அசம்பிள் ஆகுறாங்க, ஒவ்வொரு அசோசியேஷன் வந்து எல்லாருமே மொத்தமாக அசம்பிள் ஆகுறாங்க. அப்புறம் என்ன பண்ணுறாங்க, எல்லாம் அசம்பிள் ஆயாச்சு. அப்புறம் மீட்டிங் முடிஞ்சிச்சு. மீட்டிங் முடிஞ்சோடனே எல்லாம் ஆகுறாங்க, எல்லாரும் மூவ் ஆகுறாங்க, போகிறாங்க. எங்கே போகிறாங்க, அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. அப்புறம் வந்து அவங்கவுங்க வேலையை பார்க்க தொடங்கிட்டாங்க. இதுதான் ஆர்டிகல் 9 ஷார்ட்கட். ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு ஸ்பீச் கொடுக்குறோம், அதுக்கு எல்லாரும் அசம்பிள் ஆகுறாங்க. எப்படி அசம்பிள் ஆகுற, அசோசியேஷன் அசம்பிள் ஆகுறாங்க. அப்புறம் மீட்டிங் முடிஞ்சதான் எல்லாரும் மூவ் ஆகுறாங்க, அவங்கவுங்க வீட்டுக்கு போகிறாங்க, அவங்கவுங்க வேலையை பார்க்குறாங்க. இதுதான் அதனுடைய ஷார்ட்கட். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ஆர்டிக்கிள் 20, அதாவது ப்ரொடெக்ஷன் இன் ரெஸ்பெக்ட் ஆஃப் கன்வெக்ஷன் ஆஃப் அஃபென்ஸ். அப்படின்னா நம்ம வந்து அடுத்து ஒரு குற்றத்தை வந்து குற்றம் செய்தவங்களை எப்படிப்பட்ட குற்றம் செய்திருந்தால் அரெஸ்ட் பண்ணுவாங்க, ஒரு மனிதனை எப்படி சட்டத்தின் பிடியிலேருந்து காப்பாற்றுவாங்க, அந்த மாதிரிப்பட்டதை சொல்கிறதுக்கான ரூல்ஸ் தான் ஆர்டிக்கிள் 20 அது வந்து சொல்லுது. ஆர்டிக்கிள் 20 அதை பற்றி சொல்லுது. ஃபஸ்ட்டு இதை வந்து 3ஆக பிரிச்சுக்கலாம். ஒன்று வந்து நோ எக்ஸ் போஸ்ட் ஃபேக்டோ லா, பின்னொன்று நோ டபுள் ஜுடிஷரி, நோ செல்ஃப்
இன்கிரிமினேஷன். இதில் ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நோ எக்ஸ் போஸ்ட் ஃபேக்டோ லா. அப்படின்னா அதில் வந்து ரெண்டு இருக்குது. ஒன்று வந்து வயலேஷன் ஆஃப் லா, இன்னொன்று பெனாலிட்டி ஆஸ் பர் லா. அதாவது நோ எக்ஸ் ஃபர்ஸ்ட் ஃபேக்டோ லானா நோ பர்சன் கேன் பி பனிஷ்ட் எக்ஸப்ட் ஃபார் வயலேஷன் ஆஃப் லா. சட்டத்தை வந்து அவங்க மீறலைன்னா அவங்கள எந்த ஒரு பர்சனையும் அரெஸ்ட் பண்ண முடியாது. இதை பற்றி சொல்கிறதானது வயலேஷன் ஆஃப் லா. அடுத்தது பெனாலிட்டி ஆஸ் பர் லா. அதாவது முன்னாடி உள்ள பஞ்சாயத்தில் என்ன பண்ணுவாங்க, ஏதாவது பனிஷ்மெண்ட், ஏதாவது கிரிமினல் கேஸ் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து இவ்வளவு பெனாலிட்டி அந்த மாதிரி பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி எந்த இதுவுமே கிரிமினல் கேஸுக்கு பெனாலிட்டி கிடையாது. அதை பற்றி சொல்கிறது தான் என்னென்னா நோ எக்ஸ் போஸ்ட் ஃபேக்டோ லா. அடுத்தது நோ டபுள் ஜியோபடி. அப்படின்னா ஒரு குற்றம் பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு அதுக்கான பனிஷ்மெண்ட் கிடைச்சிடுச்சு, திரும்ப திரும்ப அவங்க அதே குற்றத்தை சொல்லி அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் பண்ண முடியாது. இதுதான் நோ டபுள் ஜுடிஷரி. அடுத்தது நோ செல்ஃப் இன்கிரிமினேஷன்னா ஒருத்தங்களை ஒரு குற்றத்தை நீங்கள் தான் செய்தீங்கன்னு சொல்லி ஒத்துக்க வச்சு வற்புறுத்த முடியாது, நீங்கள் தான் செய்தீங்கன்னு சொல்லி ஃபோர்ஸ் பண்ணி அவங்கள வற்புறுத்த முடியாது. இதுதான் நோ செல்ஃப் இன்கிரிமினேஷன். இந்த மூணுலாம் என்னது, ப்ரொடெக்ஷன். ஒரு மனிதனை எப்படி சட்டத்திலேருந்து கைது பண்ணுறது, சட்டத்துக்கு உரம்பா கைது பண்ணுறதுலேருந்து பாதுகாக்கிறது, அந்த மாதிரி பட்டதை சொல்கிறது தான் ஆர்டிகிள் 20. நோ ப்ரொடெக்ஷன் இன் ரெஸ்பெக்ட் ஆஃப் கன்வெக்ஷன் ஆஃப் அஃபென்ஸ். ஆர்டிகிள் 21 என்ன சொல்லுதுன்னா நோ பர்சன் ஷால் பி டிப்ரைவ்ட் ஆஃப் ஹிஸ் லைஃப். அப்படின்னா ஒருத்தங்களுக்கு நம்ம இந்திய அரசாங்கம் ஒவ்வொரு குடிமக்களுக்கும் கொஞ்சம் அடிப்படை உரிமை கொடுத்துருக்காங்க தானே, அந்த உரிமையை அவங்கக்கிட்ட இருந்து ஆயுதங்கள் யூஸ் பண்ணி இல்லைனா ஃபோர்ஸ் மூலம் தடுக்க முடியாது. ஏதாச்சும் சட்டம் ஏற்றது மூலமாக வேணால் சில உரிமைகளை கொஞ்ச நாள் ஸ்டாப் பண்ண முடியும். அதை பற்றி சொல்கிறது ஆர்டிகல் 21. அதாவது நோ பர்சன் ஷால் பி டிப்ரைவ்ட் ஆஃப் ஹிஸ் லைஃப் ஆர் பர்சனல் லிபர்ட்டி எக்ஸப்ட் அக்கார்டிங் டு ப்ரொசீஜர் எக்ஸ்டாப்ளைஸ் பை தி லா. லாவுடைய ப்ரொசீஜர் எக்ஸ்டாப்ளைஸ் பண்ணாமல் ஆர்பிட்ரி ரியாக்ஷன் மூலமாக அதை தடை பண்ண முடியாது. அதாவது நம்ம வந்து நமக்கு வந்து ரைட் டு லிவ், டிஜினிட்டி, அப்புறம் வந்து நம்மளுடைய ப்ரைவசியை பாதுகாக்கிறது, ரைட் டு ஹெல்த்தாக வாழ்கிறது, ட்ராவல் டு அப்ராடு, எமர்ஜென்சி சுச்சுவேஷன் ஆம்புலன்ஸை கூப்பிடுறது, நம்ம மெடிக்கல் எய்ட் பண்ணிக்கிறது, நம்மளுடைய ரெப்புடேஷன், இது எல்லாமே இருக்க கீழே வருதுன்னா இந்த ஆர்டிகல் 21 நோ பர்சன் ஷால் பி டிப்ரைவ்ட் ஆஃப் ஹிஸ் லைஃப். இந்த அடிப்படை உரிமைகளை நம்ம வந்து எந்த ஒரு சூழ்நிலைனாலும் இப்போ வந்து நம்ம இப்போ ஒரு கவுன்சிலர் இருக்காங்கன்னா அந்த கவுன்சிலர் ஒரு வில்லேஜுக்கு உங்களால் இங்கேருந்து எங்கேயும் ட்ராவல் பண்ணக்கூடாது, எங்கேயும் நீங்கள் மூவ் பண்ணக்கூடாது, ஃபாரினுக்கு போகக்கூடாது அப்படி சொல்லி ஒரு பர்டிகுலர் பர்சனையோ ஒரு பர்டிகுலர் ஏரியாவையோ அவங்க வந்து ரூல் பண்ண முடியாது. அதாவது ஆர்பிட்ரி எக்ஸிக்யூஷன் ஆக்ஷன் மூலமாக எந்த ஒரு மனிதனையும் கட்டாயப்படுத்த முடியாது. அதுவே லெஜிஸ்லேட் ஆக்ஷன், அதாவது இப்போ வந்து நம்ம கொரோனா சிச்சுவேஷன் வந்துச்சு, அப்போது கவர்மெண்ட் என்ன சொன்னாங்க, கொஞ்ச நாளுக்கு இங்கேருந்து இங்கே போகக்கூடாது, அந்த மாதிரி லெஜிஸ்லேட் ஆக்ஷன் மூலமா நம்ம வந்து கொஞ்ச நாளுக்கு ஸ்டாப் பண்ணலாமே தவிர ஆர்பிட்ரி மூலமா பண்ண முடியாது. இதை பற்றி சொல்றது ஆர்டிகல் 21. இந்த ரியாக்ஷன் வரதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா 1951ல கோபாலன் வெர்சஸ் மெட்ராஸ் ஸ்டேட் ஒரு வழக்கு நடந்துச்சு. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். 1951 கோபாலன் வெர்சஸ் மெட்ராஸ் ஸ்டேட். இந்த வழக்குல தான் இந்த ஆர்பிட்ரி எக்ஸிக்யூட்டிவ் ஆக்ஷன் மூலமா எதுவும் பண்ண முடியாது, லெஜிஸ்லேட் ஆக்ஷன் மூலமா தான் பண்ணணும் அப்படி சொல்லிட்டு கோர்ட் வந்து ஒரு ரூல்ஸ் போட்டாங்க. அப்போ 1951 ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்புறம் 42nd அமெண்ட்மெண்ட் 359 ரூல் என்ன சொல்லுதுன்னா ஆக்ட் இன் எமர்ஜென்சி சிச்சுவேஷனில் எந்த ஒரு எமர்ஜென்சி சிச்சுவேஷன்லையும் இந்திய அரசாங்கம் நம்ம இந்திய குடிமக்களுக்கு கொடுத்துருக்கிற ஆர்டிகல் 20யும் 21யும் தடை பண்ண முடியாது. ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆர்டிகல் 20, 21யும் எந்த ஒரு சூழ்நிலையும் தடைப்பட முடியாது. அதை பற்றி சொல்கிறது தான் எனது 42nd அமெண்ட்மெண்ட் 359. 359 என்ன, 359 எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், 3, 5 அப்புறம் 7 விட்டுட்டு 9. 3, 5 எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், 3 ஸ்கொயர் 9 தானே, அப்படி பண்ணலாம். இந்த பக்கம் 3, அந்த பக்கம் ஒரு ஸ்கொயர், இந்த பக்கம் 3 போட்டு அதனுடைய ஸ்கொயர் அந்த பக்கம் போட்டுட்டு 3 அடுத்து என்ன வரும் 5, இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேவா? அப்போ ஆர்டிகல் 21 என்ன சொல்லுது, மக்களுடைய சுதந்திரத்தை வந்து அடக்குமுறையினால் தடுக்க முடியாது, சட்டம் ஏற்றி தடை பண்ணலாம், அதை வந்து தடை பண்ணலாம். அதே நேரம் எமர்ஜென்சி சிச்சுவேஷனில் கூட அரசாங்கம் இந்திய குடிமக்களுக்கு கொடுத்துருக்கிற ஆர்டிகல் 20, 21 தடை பண்ண மாட்டாங்க. அதுதான் 42வது அமெண்ட்மெண்ட் 359. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ஆர்டிகிள் 21A என்ன சொல்லுதுன்னா, ஸ்டேட் ஷால் ப்ரொவைட் ஃப்ரீ கம்பல்சரி எஜுகேஷன் டு ஆல் சில்ட்ரன் ஆஃப் த ஏஜ் ஆஃப் 6 to 14 இயர்ஸ். அதாவது 21A நம்ம இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். 21A என்ன சொல்லுதுன்னு வந்துச்சுன்னா, ஏ வந்துட்டாலே ஸ்டார்டிங் அப்படி தானே. அப்போது 6 to 14 இயர்ஸ்னால் ஆரம்ப கல்வி எல்லா குழந்தைங்களுக்கும் கொடுக்கணும்னு இதை ஞாபகம் வச்சுக்கலாம். 21A வித்தியாசமாக இருக்குல்ல, எல்லாமே 20, 21 அந்த மாதிரி வந்துச்சு. இப்போ இதில் 21Aனால நம்ம எப்படி போட்டுக்கலாம், 6 to 14 இயர்ஸ் எல்லாருக்கும் ஆரம்ப கல்வி கண்டிப்பாக கொடுக்கணும், எஜுகேஷன் ரிலேட்டடு. அப்புறம் இது வந்து எந்த அமெண்ட்மெண்ட்ல 86th அமெண்ட்மெண்ட் 2002ல் கொண்டு வந்தது. 86th அமெண்ட்மெண்ட் 2002ல் கொண்டு வந்திருக்காங்க. இதை வந்து 2002 எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இப்போ 2 போட்டுப்போம். இந்த ஏயை வந்து இந்த ஏ 21ல் இந்த 1 தூக்கி ஏ பக்கத்தில் எப்படி போட்டுட்டோம்னா அது க்ளோஸ் ஆயிருமா, ஏ இப்படி தானே இருக்கும். அப்போ இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். எப்படி இது ஒரு ஏ, இது ஏ தானே. ஏக்கு இந்த 21ல் இந்த 1 தூக்கிடுங்க. அப்போது இந்த 1 இங்கே போட்டுட்டு இங்கே ஒரு 2, இங்கே ஒரு 2, அவ்வளோதான். 2002 ஞாபகம் வச்சிடலாமா. 86 அமெண்ட்மெண்ட்னா இந்த 0வா இது 8 நினச்சிப்போம். 8 அப்போ 2, 4, 6, 8 இது ஒரு 2, இது எல்லாமே 2 யோசம். இது ஒரு 8, 2, 4, 4, அப்புறம் இதே ஒரு 2 உள்ள ஒரு 2 இருக்குன்னு வச்சுக்கோ, 2, 6, அப்போ 86 இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். சரியா. 21A அமெண்ட்மெண்ட் என்ன சொல்லுதுன்னா, குழந்தைங்களுக்கு இலவச கல்வி வந்து கண்டிப்பாக கொடுக்கணும், ஆரம்ப கல்வி கொடுக்கறத பற்றி சொல்லுது. ஆர்டிகல் 22 என்ன சொல்லுதுன்னா, ப்ரொடெக்ஷன் எகெயின்ஸ்ட் அரெஸ்ட் அண்ட் டிடென்ஷன். அதாவது ஒரு குடிமகன் வந்து எப்படி அரெஸ்ட் பண்ணுறதுலேருந்து அவங்கள எப்படி பாதுகாக்கிறாங்க, அவங்கள ஒருத்தங்களை அரெஸ்ட் பண்ணால் அவங்களுக்கு என்னென்ன ப்ரொசீஜர்லாம் இருக்குது அதை பற்றி சொல்லுது ஆர்டிகல் 22. வந்து ஒரு பர்சன் அரெஸ்ட் பண்ணும்போது அவங்கள எந்தெந்த ரீசனுக்காண்டி தான் அரெஸ்ட் பண்ணணும்னு கண்டிப்பாக கிரவுண்ட் ஆஃப் ரீசன் வந்து கண்டிப்பாக கொடுக்கணும். அடுத்தது ரைட் டு ஹேவ் லாயர், அவங்க வந்து அவங்களுடைய லாயரை வந்து பார்க்குறதுக்கு அனுமதி கொடுக்கணும். அப்புறம் 24 மணிக்கூறுக்குள்ள அவங்கள வந்து ஒரு மெஜிஸ்ட்ரேட் முன்னாடி ஆஜர் பண்ணணும். இதுதான் ஆர்டிகல் 22. ப்ரொடெக்ஷன் எகெயின்ஸ்ட் அரெஸ்ட் அண்ட் டிடென்ஷன். ப்ரொடெக்ஷன் எகெயின்ஸ்ட் அரெஸ்ட் அண்ட் டிடென்ஷன் பற்றி சொல்கிறது தான் என்னது ஆர்டிகல் 22. இப்போ நம்ம இந்த செக்ஷனில் பார்த்த ஆர்டிகல் 19 வந்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸை பற்றி சொல்கிறது. அப்புறம் ஆர்டிகல் 20 வந்து எப்படி நம்ம ப்ரொடெக்ஷன், ரெஸ்பெக்ட், கன்வெக்ஷன் ஆஃப் அஃபென்ஸுக்கு எதிராக நம்மளை வந்து மக்களை எப்படி கைது பண்ணுறதுலேருந்து பாதுகாக்கிறாங்க, எந்த மாதிரி செய்தால் மட்டும் தண்டனை கொடுப்பாங்க, அந்த மாதிரி அதை பற்றி ரிலேட்டடாக சொல்லுது. 21 என்ன சொல்லுது, மக்களை வந்து அடக்குமுறையினால எதுவும் பண்ண முடியாது, லெஜிஸ்லேட் ஆக்ஷன் மூலமாக மட்டும் தான் பண்ண முடியும், அதை பற்றி சொல்கிறது 21. 21A ஸ்பெஷல், அது வந்து குழந்தைகளுக்கான ஆரம்ப எஜுகேஷனை பற்றி சொல்கிறது. ப்ரொடெக்ட் 22 என்னது, அரெஸ்ட் பண்ணவங்களுக்கு எந்த மாதிரி பாதுகாப்பு கொடுக்குறது. இது ஞாபகம் வச்சுக்கணும். 22வும் 20யும் கன்ஃபியூஸ் ஆகும். 20 என்ன பண்ணுறதுனா எந்தெந்த செயலுக்காண்டி அரெஸ்ட் பண்ணுறது, எப்படி அவங்கள சட்டத்துலேருந்து பாதுகாக்கிறது, அந்த மாதிரி பட்டது. அதாவது அவங்க வந்து வயலேஷனை மீறியிருந்தால், லாயா வயலேஷனை மீறியிருந்தால் அவங்க வந்து அரெஸ்ட் பண்ணப்படுவாங்க. அதே மாதிரி ஒரு தண்டனைக்கு அப்புறம் ஒரு குற்றத்துக்கு பல தடவை தண்டனை கிடையாது. நோ செல்ஃப் இன்கிரிமினேஷன், அதை பற்றி சொல்கிறது. ஆர்டிகல் 22 என்ன சொல்லுது, ஒருத்தங்களை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, அவங்கள வந்து எப்படி பாதுகாக்கிறத பற்றி சொல்கிறது. தேங்க்யூ கைஸ். உங்களுக்கு இந்த வீடியோ நல்லா புரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.